முதல் முறையாக உக்கடம் குளத்தின் கரையோரம் படகு இல்லத்தின் அருகே துவங்கப்பட்டுள்ள உணவகம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. கோவை நகரை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் அழகுபடுத்தும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக உக்கடம் பகுதியில் உள்ள குளத்தின் கரையோரங்களை பலப்படுத்தி நடைபாதைகள் அமைத்து வண்ண விளக்குகள் பொருத்தி ரம்மியமாக காட்சியளித்து வருகின்றது. விடுமுறை நாட்களில் இங்கு பொதுமக்கள் கூட்டம் நிரம்பி வந்த நிலையில் தற்பொழுது மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக குளத்தின் கரையோரம் படகு இல்லத்தின் அருகே புதிய உணவகம் துவங்கப்பட்டுள்ளது. சென்னையில் பிரபலமான செலம்பியா ஹோட்டல் குழுமத்தின் சார்பாக துவங்கப்பட்டுள்ள இங்கு கோவையில் பிரபல பிசி ஃபுட் நிறுவனத்தினர் உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறும் பணியை மேற்கொண்டு வருகின்றனர். குளத்தின் கரையோர ரம்மியமான சூழ்நிலையில் துவங்கப்பட்டுள்ள இந்த உணவகம் குறித்து சென்னை செலம்பியா ஹோட்டல் நிர்வாகத்தின் பொது மேலாளர் சசிகுமார் கூறுகையில், படகு இல்லத்தின் அருகே துவங்கப்பட்டுள்ள எங்கள் உணவகத்தில் சைவ மற்றும் அசைவ வகை உணவுகள், துரித உணவு வகைகள், ஜூஸ், ஐஸ்கிரீம் என அனைத்து வகை உணவுகளும் கிடைக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக விடுமுறை நாட்களில் குடும்பத்துடன் வருபவர்கள் ரம்மியமான சூழ்நிலையில் அமர்ந்து உணவு சுவைத்து செல்ல ஏதுவாக அழகாக இருக்கைகள் லேக் வியூவில் அமைத்துள்ளதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் துணை மேலாளர் சிவகுமார், பிசி ஃபுட் ஸ்பீட் அலி உள்பட பலர் கலந்து கொண்டனர். வணக்கம் சார், சசிகுமாருங்க. நாங்கள் மெட்ராஸ் ஹோட்டல் சௌமியா என்னங்கிற வீரமணி அவரோட மாப்பிள்ளைங்க பேரில் நான் பேசுகிறேங்க. அவரோட கான்டாக்ட் பேரில் இங்கே ஹோட்டல் எடுத்துருக்குறோங்க. அதோட நம்ம இங்கே கோயம்புத்தூர் இன்சார்ஜுங்கிறனால நானும் மாப்பிள்ளை நம்ம பிரதருக்குனால எங்களுக்கு கொடுத்துருக்காரு. அப்போ நாங்கள் சவுக்கத் அலி, ஸ்பீட் அலி பாயோட பிசி பிரியாணியோடு சேர்ந்து நாங்கள் கோஆப்ரேட் சேர்ந்து 3 பேர் பார்ட்னராக சேர்ந்து இங்கே பண்ணுறோங்க. நம்ம ஜிஎம் மேனேஜரு, இவர் அசிஸ்டன்ட் மேனேஜரு, இவர் வந்து ப்ரொடக்ஷன் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. இங்கே வந்து இப்போ இன்றைக்கி ஸ்டாலின் அவர் வந்து போட் ஹவுஸ் திறந்து வச்சுருக்கிறாரு. அது நல்லா இன்றைக்கி கோயம்புத்தூர் இதுக்கு நமக்கு ஒரு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு. நல்ல அசுத்தமான சுத்தம் பண்ணியிருக்கிறாரு. நல்ல மக்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நல்ல சாட்டர்டே சண்டே என்டர்டெயின்மெண்ட்டுக்கெல்லாம் நல்ல இடம் போட் ஹவுஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அது மக்கள் எல்லோரும் நல்லா சந்தோஷமாக வந்து நல்லபடியாக பண்ணிட்டு போகலாம். அது சாப்பிட்டு எங்களுக்கும் நாங்கள் கடை ஆரம்பிச்சிருக்கோம், எங்களுக்கும் நல்லபடியாக ஆதரவு கொடுத்தீங்கன்னா சந்தோஷம். மேலும் நாங்கள் வளர்கிறதுக்கு உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்ப நல்லது தேவை. கோயம்புத்தூரில் பார்த்தா எவ்வளவோ ரெஸ்டாரண்ட் இருக்குது, எவ்வளவோ ஹோட்டல் இருக்குது, எவ்வளவோ பக்கம் போய் எங்கேயோ போய் சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு வியூவில், அதாவது லேக் வியூ சொல்லி வேறு லெவலில் இந்த மாதிரி இடத்துல வந்து சாப்பிட்ற அட்மாஸ்பியரை வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து திறந்து வைக்கிறாங்க. இன்றைக்கி அப்புறம் பயங்கரமான கூட்டமாக இருக்க போகுது. இந்த கூட்டத்தை நாங்கள் எப்படி கட்டுப்படுத்துகிறோன்னு தெரியல. அந்தளவுக்கு நாங்கள் நல்ல ஃபுட்டுகளை கொடுத்து இந்த மாதிரி வியூவில் சாப்பிட்ற விரும்புகிறவங்களெலாம் இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு சௌமியா வந்து அவங்களுக்கு நல்லபடியாக பண்ணித்தரோங்கிறத வந்து நம்ம ஆதாரமாக கன்ஃபார்மாக நல்லபடியாக சொல்கிறோம். கம்ப்ளீட்டாக என்னென்னா அவ்வளோ அட்மாஸ்பியரை வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. நாங்களும் இன்னும் என்னென்ன பண்ணணுமோ அந்தளவுக்கு நாங்களும் பண்ணி இதை வந்து நம்ம ஹலாலான ஃபுட்டை கொடுக்கறதுக்காக தான் நம்மளை தேர்ந்தெடுத்துருக்காங்க. சென்னையிலேருந்து நல்ல ஹலாலாக கொடுத்து நல்லபடியாக எல்லோரும் வந்து சாப்பிட்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.